ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். உங்கள் வீட்டில் குரட்டை சத்தம் அதிகமாக இருக்கா? அந்த குரட்டையை எப்படி நிறுத்தலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இன்றைய காலத்தில் நிறைய மக்கள் குரட்டையினால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். நாம் என்னதான் குரட்டையை குறைக்க நினைத்தாலும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது குரட்டை சத்தம் வந்துவிடுகிறது. இதனால் வீட்டில் இருப்பவர்களும் தங்களது தூக்கத்தை தொலைத்து விடுகின்றனர். இத்தகைய குரட்டை சத்தத்தை நிறுத்த தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பொதுவாக குரட்டை என்பது ஒரு கோளாறு. இது குரல் வளையில் காற்றானது அளவுக்கு அதிகமாக செல்லும்போது அதிகப்படியான ஒலியை உண்டாக்குறது. இதிலும் காற்றானது வாய் மற்றும் மூக்கின் வழியாக செல்லும் பொழுது அதிக பலத்துடன் ஒலியை உண்டாக்குகிறது. குறிப்பாக சளி அல்லது மூக்கடைப்பின் போது இந்த மாதிரியான சத்தம் ஒலிக்கப்படும். குரட்டையானது வயது, சைனஸ், அதிகப்படியான உடல் எடை மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவற்றின் காரணமாகவும் ஏற்படும். இத்தகைய குரட்டை சத்தம் உடல் நலத்திற்கு பாதிப்பதோடு உறவுகளிலும் தொல்லையை உண்டாக்கும். இத்தகைய குரட்டையை நிறுத்துவதற்கு சில எளிய வழிகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. படுக்கும்போது தலையணை பயன்படுத்தாமல் சாதாரணமாக படுப்பதற்கு பதிலாக சற்று அதிக அளவில் தலையணையை பயன்படுத்தி தூங்கினால் குரட்டையை தவிர்க்கலாம். பக்கவாட்டில் படுத்து உறங்கினால் குரட்டையை தடுக்கலாம். ஆவி பிடித்தாலும் குரட்டை வருவதை தவிர்க்கலாம். ஏனெனில் இது மூக்கில் உள்ள அடைப்புகளை நீக்கி காற்று எளிதாக செல்ல வழிவகுக்கும். புகைப்பிடிப்பதால் உடலுக்கு ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளில் ஒன்றுதான் குரட்டை விடுவது. புகைப்பிடிக்கும் போது அது தொண்டையில் புண் மற்றும் வீக்கங்களை உருவாக்குவதால் அது மூச்சு விடுவதில் சிரமத்தை ஏற்படுத்திவிடும். மது அருந்துவது, தூக்க மாத்திரைகளை எடுத்துக்கொள்வது ஆகியவற்றை குறைத்தால் அது தசைகளை தளர்வடைய செய்து காற்றை எளிதாக செல்ல உதவும். சளி அல்லது ஜலதோஷம் பிடித்தால் அதற்கு உடனே சரியான சிகிச்சை அளித்து வந்தால் குரட்டை விடுவதை தவிர்க்கலாம். இரவில் தூங்கும்போது பீஸா, பர்கர், சீஸ், பாப்கார்ன் போன்ற அதிக கொழுப்புள்ள உணவுப் பொருட்களை உட்கொண்டால் அது சளியின் உற்பத்தி அதிகரித்து குரட்டைக்கு வழிவகுக்கும். எனவே கொழுப்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை இரவில் தவிர்ப்பது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.